அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடியது என்ன வீடியோ? அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாலேஜ் அண்ட் கரிக்குலம் பேப்பர், தட் இஸ் பிஎட் செகண்ட் இயர்ல படிக்கக்கூடிய நாலேஜ் அண்ட் கரிக்குலம் பேப்பர்ல இருந்து வந்து நமக்கு இந்த 4th யூனிட்டை பார்க்க போறோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அப்படிங்கிற பேப்பர் வந்து உங்களுக்கு அதாவது 70 மார்க் எக்ஸ்டர்னல் மார்க்கு, 30 மார்க்கு இன்டர்னல் மார்க்ஸ் சொல்லி எழுதுவீங்க. ஸோ உங்களுக்கு இதுதான் இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அப்படிங்கிறது. ஸோ இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அப்படிங்கிற பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இதுல வந்து நீங்க அடுத்தடுத்தா எப்படி நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறோம், இந்த சொசைட்டி எப்படி இருக்கு, இந்த சொசைட்டில என்னென்ன பிலாசபர்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஸோ அந்த பிலாசபர்ஸ் சொன்னதை நம்ம எப்படி யூஸ் பண்ணி நம்ம அடுத்தடுத்ததுக்கு போக்குறோம் அப்படிங்கிறதுதான் இந்த மெயின் தீமா இருக்கும். ஸோ இதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலத்துல இந்த 4th யூனிட்ல இருந்து என்னென்ன கான்செப்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ வீடியோ எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி தான், சிம்பிளா தான் இருக்கு. ஸோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்பயும் எண்ட் ஆஃப் த செஷன்ல சொல்வேன், இன்னைக்கு ஸ்டார்டிங்ல சொல்லிட்டேன். ஸோ வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த நாலேஜ் அண்ட் கரிக்குலம் அப்படிங்கிற பேப்பர்ல 4th யூனிட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நேஷனலிசம், யூனிவர்சலிசம், செக்யூலரிசம் அண்ட் எஜுகேஷன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நேஷனலிசமும் யூனிவர்சலிசமும் செக்யூலரிசமும் எஜுகேஷனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுது, இல்லைன்னா என்னென்ன ஃபேக்டர்ஸ் வந்து எஜுகேஷனுக்கு ஒரு பேரியர்ஸா இருக்கு, இந்த நேஷனலிசம், யூனிவர்சலிசம், செக்யூலரிசம், இது எஜுகேஷனுக்கு இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் எப்படி நம்ம இன்னும் டெவலப் பண்ணணும், இந்த ஃபேக்டர்ஸ் மூலமா எஜுகேஷனை இன்னும் எப்படிலாம் டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த யூனிட்ல டிஸ்கஸ் பண்ண போறோம். So first, nationalism. Nationalism is remarked upon as a feeling of freedom, patriotism, moral, ideal values. Nationalism அப்படின்னா தேசியவாதம். ஸோ தேசியவாதம் அப்படின்னா என்ன? ஜென்ரலா நம்ம நாட்டு மேல பற்று வச்சிருக்கணும், நாட்டு மேல பற்று வச்சிருக்கணும். ஜென்ரலா சொல்லுவாங்க, இந்த நாடு நமக்கு என்ன செய்தது என்று சொல்வதை காட்டிலும் இந்த நாட்டிற்காக நாம் என்ன செய்தோம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ இந்த நாட்டிற்கு நம்ம நாட்டு பற்று உடையதா சொல்லியிருக்கணும். நாட்டுப்பண் நமக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாம் பாடணும். சோ அடுத்ததான் தேசிய கொடி. நம்ம நாட்டுக்குன்னு உள்ள தேசிய கொடி பார்த்தா மூவர்ண தேசிய கொடி. நாட்டு பறவை, நாட்டு விலங்கு, நாட்டு மரம், இப்படி நிறைய நாடுன்னு இந்த இந்திய நாடுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அது நிறைய வந்து வேல்யூஸ் இருக்கு. இந்தியா நாடுன்றது வந்தோரை வரவேற்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இந்தியா நாடுமே வந்தோரை வரவேற்கும் நாடாத்தான் இருந்திருக்கு. அதனால பிரிட்டிஷ்காரங்க எல்லாம் ஈஸியா நம்ம நாட்டுல நுழைஞ்சிட்டாங்க. சோ இப்படி நாடு அப்படின்னு சொல்றப்ப தேசியவாதம் அப்படின்னு சொல்றோம். ஸோ நாட்டு பற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாடு நமக்காக நிறைய சுதந்திரம் கொடுத்துருக்கு. எழுத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம், அடுத்து நம்மளுடைய உரிமை ஏதாவது மீறப்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து சட்டம் போடலாம், கேஸ் போடலாம். இப்படி நிறைய எல்லா விதத்திலுமே நம்ம நாடு, இந்த இந்திய நாடு ஜனநாயக நாடு, ஜனநாயகத்துவத்தோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்திய நாட்டிற்குனே ஒரு சுதந்திரம் இருக்கு. ஸோ பேட்ரியாட்டிசம், நாட்டுப்பற்று இருக்கு, நிறைய மாரல் ஐடியல் வேல்யூஸ் இருக்கு அப்படிங்கிறதுதான் தேசியவாதம். இப்படி இருக்க இந்த தேசியவாதத்தை நம்ம எப்படிலாம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி வளர்க்கணும், இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன, கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் நேஷனலிசம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்குன்னே கல்ச்சர் இருக்கு, ஃபுட்டு இருக்கு, பிஹேவியர்ஸ் இருக்கு. இந்தியா எப்படி தோணுச்சு, எப்படி வந்து எப்படியெல்லாம் முன்னேற்றம் ஆகிக்கிட்டு இருக்கு, பாஸ்ட்ல எப்படி இருந்துச்சு, இப்ப ப்ரெசென்ட்ல எப்படி இருக்கு, அப்படின்னு ஃபியூச்சர்ல இன்னும் என்ன டெவலப்மெண்ட்லாம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த தேசியவாதோட கேரக்டரிஸ்டிக்ஸா சொல்றாங்க. அடுத்து ரீஜனா இருக்கு, மெஜாரிட்டி ஆஃப் ஃபெய்த் இருக்கு. அடுத்ததான் காமன் ஆன்செஸ்டரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ டெரிட்டரியா இருக்கு, அது நம்ம நாட்டுக்குன்னு ஒரு பவுண்டரிஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்தியாவுக்குன்னே ஒரு மொழி இருக்கு. இப்படி இந்தியாவுக்குன்னே நிறைய ஜியோகிராபிக்கல் ஏரியா, இந்தந்த ஏரியா இத்தனை அளவு, ஒவ்வொரு தமிழ்நாடுனா இத்தனை ஏரியா பரப்பளவு இருக்கு, மகாராஷ்டிரா மாநிலம் அப்படின்னா இந்த அளவு பரப்பளவு இருக்கு, ஒவ்வொரு ஜியோகிராபிக்கல் ஏரியா வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்மளோட தேசியவாதத்துல இருக்கக்கூடிய கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லலாம். ஸோ இந்த நேஷனலிசம் தான் எப்படி நம்ம பிரைமரி எஜுகேஷன்ல, செகண்டரி எஜுகேஷன்ல, யூனிவர்சிட்டி லெவல்ல எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்
கரிக்குலம் வந்து நாட்டுப்பற்றை வளர்க்கக்கூடிய கரிக்குலமா இருக்கணும். பாடத்திட்டம் வந்து நாட்டுப்பற்றை வளர்க்கக்கூடியதா இருக்கணும். இந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு யாரெல்லாம் பாடுபட்டாங்க, நம்ம நாடு எப்படி சுதந்திரம் அடைஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த வரலாறு இருக்கக்கூடிய கலைத்திட்டம் நம்ம பாடப்பகுதியில இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இதை பேஸ் பண்ணி நிறைய கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். அப்படி இருந்தா நம்ம நாட்டு சுதந்திரத்திற்காக எத்தனை பேர் பாடுபட்டாங்க, இந்த சுதந்திரத்தை நம்ம பாதுகாக்கணும், நம்ம நாட்டை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும், வளர்ச்சி அடைந்த நாடா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நினைப்போம். அடுத்ததான் நிறைய ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் இதெல்லாம் வைக்கிறப்ப வந்து நம்ம வந்து நாட்டுப்பற்று உடையவங்களா மாறுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம கரிக்குலம், இந்த கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ், ஸ்போர்ட்ஸ் இது எல்லாமே பிரைமரி எஜுகேஷன் லெவல்ல அந்த ஏஜ் குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்கணும். அடுத்து செகண்டரி எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கரிக்குலம், கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ், காம்படிஷன் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து யூனிவர்சிட்டி லெவலையும் இந்த மாதிரிலாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனால மெரிட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நாட்டு மேல நம்ம பற்றுடையவங்களா பாசமுடையவங்களா இருப்போம். ப்ரீ மெரிட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம நாட்டிற்காக பாடுபட்டவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறது மூலமா நம்ம எந்த ஒரு கஷ்டமும் இந்த நாட்டிற்காக கொடுக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் தீண்டாமை வந்து ஒரு ஒரு குற்றம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்றப்ப அப்ப நம்ம யாரையுமே வந்து ஜாதி ரீதியா எந்த ஒரு வேறுபாடு பார்க்காம நம்ம இருக்கணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். ஸோ டிமெரிட்ஸ் அப்படின்னு சொல்றப்ப நம்ம நாட்டிற்கு துரோகம் செய்யாமல் நாட்டை வளர்றதுக்குரிய நன்மையான ஆக்டிவிட்டிஸ்ல இறங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Then universalism அப்படின்னா universal access to education is the ability of all people to have equal opportunity in education. universalism அப்படின்னா உலகளாவியவாதம். ஸோ இதனால என்ன சொல்றாங்கன்னா எல்லாருக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எஜுகேஷன்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. Regardless of their social class, race, gender, sexuality, ethnic background or physical and mental disabilities. இந்த லெவலை பொறுத்து ஜெண்டர்ன்றப்ப மேலா ஃபீமேலா, அடுத்ததான் பேக்ரவுண்டு, ஃபேமிலி ஆஃப் த பேக்ரவுண்டு, அவங்களுக்கு பிசிக்கலி அஃபெக்டடா, மென்டலி அஃபெக்டடா, டிசேபிள் சில்ட்ரனா, டிஸ்லெக்ஷியா இருக்கிறவங்களா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். அதுதான் உலகளாவிய வாதம் அப்படின்னு சொல்றாங்க. In order to facilitate the access of education to all, countries have right to education. இவங்க எல்லாருக்குமே ஈக்குவல் ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும், எல்லா ஃபெசிலிட்டியும் கொடுக்கணும். இந்த கண்ட்ரி முழுக்க எல்லாருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது உலகளாவிய மதம். அதாவது யூனிவர்சல் லெவல்ல, நாட் ஓன்லி த நேஷனல் லெவல், உலக அளவுல எல்லாருக்குமே சமமான அளவு கல்விக்குரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும். அவங்க மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கணும் அப்படின்னு எஜுகேஷன்ல அப்படிங்கிறது தான் யூனிவர்சலிசம். தென் யூனிவர்சலிசம் அப்படிங்கிறதுல வந்து எப்படிலாம் யூனிவர்சலிசம் வந்து நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வளர்க்க முடியும் அப்படின்னு சொன்னா, யூனிவர்சலிசம் நம்ம நாட்டை பத்தியும் நாட்டின் முன்னேற்றம் அடைகிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இப்ப எடுத்துட்டு இருப்பாங்க. இப்ப நம்மளும் இதுல ஒன் ஆஃப் த மெம்பர்ஸ், அதுக்காக நம்ம பாடுபடணும் அப்படின்னு வேல்யூஸ், சோசியல் வேல்யூஸ் வந்து சொல்லிக் கொடுக்கணும், நாட்டு பற்று வந்து சொல்லிக் கொடுக்கணும், அடுத்த நாடுகள் பற்றிய நல்ல ஒரு மனப்பான்மை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வளர்க்கணும். ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு இடையில உள்ள அந்த ஏற்றுமதி, இறக்குமதி இதெல்லாம் பற்றி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடிய கலைத்திட்டம் வந்து இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அடுத்ததான் டீச்சர்ஸ் ரோல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டீச்சர்ஸ் மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து சில்ட்ரன்ஸ் ஸ்கூல்ல தான் இருக்கிறாங்க. ஸோ டீச்சர் வந்து இந்த யூனிவர்சலிசம் அப்படிங்கிற கான்செப்டை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிக்கடி பேசணும், அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கல்ச்சரல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணணும். அப்படி பண்றது மூலமா ஒரு நம்ம நாட்டுல இருந்து அடுத்த நாட்டு மேல நமக்கு ஒரு பாசம் வரும், ஒரு மரியாதை வரும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப ஒரு சில நாடுகளை பார்த்தா, ஃபார் எக்ஸாம்பிள் பாகிஸ்தான் அப்படின்னால அது எதிரி நாடு அப்படின்னு சின்ன பிள்ளைல இருந்து சொல்லி வச்சிருக்காங்க. கிரிக்கெட் விளையாடுறப்ப பாகிஸ்தான் அப்படின்றது ஒரு எதிரி நாடு, அவங்கள நம்ம எப்படியா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏரியால விளையாடுற ஏரியா அப்படி இருக்கக்கூடாது. ஒரு டீச்சர் அப்படிங்கிறவங்க எல்லா பக்கத்து இருக்கிற நாடுமே நம்ம நாடுதான், நம்ம நாட்டு மக்களும் அவங்களும் வசிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த இடையூறும் செய்யாமல், எந்த ஒரு தீவிரவாதத்திலும் பயங்கரவாதத்திலும் ஈடுபடாமல் எல்லா மக்களையும் எல்லா மதத்தினரையும் சமமா நடத்தணும். அவங்ககிட்ட வந்து எந்த ஒரு விதமான மத இன வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சமம்தான், எல்லா மக்களும் ஒரே மக்கள் தான் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்டை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்ட வளர்க்கக்கூடிய முக்கியமான ரோல்ல இந்த டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென் செக்குலரிசம் அப்படின்னா மத சார்பின்மைனா என்ன? நம்ம இந்தியாவில நிறைய மதங்கள் இருக்கு.
சோ இந்த இந்த செகுலரிசம் அப்படிங்கிறது மத சார்பின்மை. நம்மளுடைய அரசியல் சார்ந்த கட்சிகள் எந்த ஒரு மதத்தை சார்ந்திராமல் மதத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்ணாம எல்லா மதத்தோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் காமன் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரோட மதத்துக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் செகுலரிசம். செகுலரிசம் இன் இந்தியா does not mean the separation of religion from state. Instead, secularism in India means a state that supports or participates in a neutral manner in the affairs of all religion. Secularism is asserting the right to be free from religious rule and teachings, or in a state declared to be neutral on matters of belief from the imposition by government of religion or religious practices upon its people. So, எந்த ஒரு மதத்தை சார்ந்திராம எல்லா மதத்திற்கும் உரிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மதத்திற்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Characteristics of secularism. Secular state does not has any official religion. அதாவது செகுலரிசம் அப்படிங்கிறது எந்த ஒரு அபிஷியலா அந்த மதத்தோட கேரக்டர்ஸ் பின்பற்றக்கூடாது. If neither encourages or discourages practice of any religion. எந்த ஒரு மதத்தை சார்ந்த பிலீஃப்ஸ் நம்பிக்கைக்கும் நம்ம பாதகத்தை விளைக்க கூடாது, சாதகமாக இருக்கக்கூடாது. எல்லோருடைய மதத்திற்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Then all citizens are free to propagate, profess or practice their own religion. எல்லா குடிமக்களும் அவங்களுக்கு என்னென்ன ரிலீஜியன் பேசிக்கா இருக்கோ அதை ஃபாலோ பண்றதுக்கு எந்த ஒரு தடையை சொல்லக்கூடாது. No discrimination is made among citizens on the basis of the religion. எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் மதத்தின் அடிப்பில எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் செகுலரிசத்தோட கேரக்டரிஸ்டிக்ஸ். Then types of secularism. Types of secularism அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொலிட்டிக்கல் செகுலரிசம், பிலாசபிக்கல் செகுலரிசம், சோசியோ கல்ச்சரல் செகுலரிசம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கல் செகுலரிசம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொலிட்டிக்கல் ரீதியா எந்த ஒரு மத சார்பின்மை இல்லாமல் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப சிஎம் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவரா இருந்தா அவர் அந்த ஸ்டேட்ல இருக்கிற எல்லாருக்குமே கிறிஸ்தவ மதத்தை தான் ஃபாலோ பண்ணணும். கிறிஸ்டின் ஃபங்க்ஷன்ஸ் தான் கிறிஸ்டின் ஃபங்க்ஷன்ஸ் மட்டும் லீவ் விட்டுட்டு மற்ற ஃபங்க்ஷன்ஸ்ல லீவ் விடாம இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் எந்த சிஎம் எந்த ஒரு மதத்தை சார்ந்தவரா இருந்தாலுமே எல்லா மதத்தினருக்கும் உரிய ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துருக்கணும். இப்ப சிஎம் நான் சொன்ன மாதிரி கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவரா இருந்தா கிறிஸ்தவ மதத்திற்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்து மதத்திற்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், முஸ்லிம் மதத்திற்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதுதான் பொலிட்டிக்கல் செகுலரிசம். பொலிட்டிக்கல் ரீதியா எந்த ஒரு மத சார்பின்மை இருக்க கூடாது அப்படின்றாங்க. அடுத்து பிலாசபிக்கல் செகுலரிசம். பிலாசபி ரிலேட்டடாக எந்த ஒரு செகுலரிசம் இருக்கக்கூடாது. சோசியோ கல்ச்சரல் செகுலரிசம், அதாவது சமுதாயத்திலையும் கல்ச்சரல் ரீதியாகவும் எந்த ஒரு மத சார்பின்மையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா சோசியோ கல்ச்சரல் செகுலரிசம். ஹவு டு டெவலப் செகுலரிசம் டு த ஸ்டூடெண்ட்ஸ் இன் ஸ்கூல்ஸ். ஸ்கூல் லெவல்ல செலிப்ரேட்டிங் ஃபெஸ்டிவல்ஸ், கல்ச்சரல் ஆக்டிவிட்டிஸ் அண்ட் கரிக்குலம் இதெல்லாம் இருக்கிறப்ப அவங்களுக்கு மத சார்பின்மை அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தென் nationalism and universalism with reference to Krishnamurti and the Tagore's universalism education, universalism and secularism in education. Krishnamurti என்ன சொல்றாருன்னா nationalism and universalism அப்படின்னு சொல்லி நிறைய கான்செப்ட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா மதத்தை சார்ந்தோ இல்ல ஒரு மத இன மொழி அடிப்படையில தேசியவாதம் தூண்டப்படக்கூடாது. எல்லா மதத்தினருக்கும் எல்லா இனத்தவருக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நேஷனலிசம் நம்ம பேணி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது யூனிவர்சலிசம் நம்ம அடுத்த நாடோட ஒரு சுமூகமான உறவை வளர்த்துக்கொள்ளணும், எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாகூர்ஸ் யூனிவர்சலிசம் எஜுகேஷன் உலக சகோதரத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு உலகளாவிய வாதத்துல ஒரு கான்செப்ட் கொண்டு வராரு. சோ மேலை நாடுகளை சார்ந்தவங்களும் கீழே நாடுகளை சார்ந்தவங்களும் என்னோட சகோதரர்கள் தான் அவங்க ஒவ்வொரு இந்திய குடிமக்கள் நினைக்கிறப்ப அடுத்த நாடுகளோட ஒரு சுமூகமான உறவை ஏற்படுத்திக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சொல்றாங்க. சோ இதுதான் யூனிவர்சலிசம் செகுலரிசம்ங்கிறது கான்செப்ட். அடுத்து எஜுகேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகளாவிய வாதமும் மத சார்பின்மை இருந்துச்சுன்னா நம்ம நாடு நல்ல லெவல்ல முன்னேற்றம் அடையும், கல்வியிலும் முன்னேற்றம் அடையும், மற்ற எஜுகேஷன் டெக்னாலஜி லெவலில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த யூனிட்லன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா
அதாவது என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து நேஷனலிசம் என்ன, யூனிவர்சலிசம்னா என்ன, செக்குலரிசம்னா என்ன, இதை எப்படி நம்ம ஸ்கூல் லெவல்ல வளர்க்கணும், இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் என்ன. அடுத்ததான் கிருஷ்ணமூர்த்தியோட பாயிண்ட் ஆஃப் வியூல நேஷனலிசம் யூனிவர்சலிசம் பத்தி என்ன சொல்றாரு, அடுத்தது தாகூர் பாயிண்ட் ஆஃப் வியூல நேஷனல் யூனிவர்சலிசம் பத்தி என்ன சொல்றாரு அப்படிங்கிறது தான் இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் டீச்சர்ஸ். ஸோ தேங்க்யூ டீச்சர்ஸ். Thank you to all watching this video. Like and share. Thank you.